ப்ரெக்னென்சி லேடிஸு கோல்டு காஃப் ஆகுனா எந்த ஒரு இங்கிலீஷ் மெடிசனும் எடுக்காமல் வீட்டில் இருக்கிற நம்ம சாப்பிட்ற உணவுகளே வச்சு எப்படி நம்ம வந்து கோல்டு காஃபு போவடிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது வந்து நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனை டெஃபினட்டாக எடுக்க வேண்டாம், யானைக்கும் பாப்பாவுக்கு எஃபெக்ட் ஆகும். ஸோ அதுக்காக நீங்கள் வீட்டில் இருக்கிற ஹோம் ரெமிடிஸே பாருங்கள். அதுதான் பாப்பாவுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இப்போ வந்து நம்ம என்னென்ன வீட்டில் இருக்கிற சாப்பிட்ற பொருட்கள், அப்புறமா கீரைங்க என்னென்ன எடுத்துருக்கோம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூண்டு 2 பல் எடுத்துருக்கோம். அப்புறமா மஞ்சள் பொடி, அப்புறமா சோம்பு, பெப்பரு, சீரகம், இஞ்சி, அப்புறமா சோயா சீரகம், அப்புறமா கற்பூரவள்ளி இலை, அப்புறமா பட்டை, இதெல்லாம் எடுத்துருக்கோம். அப்புறமா இந்த இலை வந்து அது வந்து லங்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காக நம்ம வந்து அந்த இலையை எடுத்துருக்கோம். இது வந்து எல்லாமே நம்ம வந்து சாப்பிட்ற உணவுகளை சேர்த்துக்கிறது தான். இந்த கற்பூரவள்ளி வந்து ரொம்ப நல்லது கோல்டு காஃப்க்கு. அப்புறமா சீரகம் டைஜஷனுக்கு நல்லது. அப்புறமா பெப்பரு எதுனா கோல்டு இருந்தால் கூட பாடியிலேருந்து எடுத்துடும், அதுக்காக நம்ம வந்து அதை எடுத்துருக்கோம். மஞ்சள் பொடி ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமா இந்த இலை வந்து இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் நீங்கள் வில்லேஜ் சைடுக்கு போனால் இது வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இந்த பொருட்களெல்லாம் இப்போ எடுத்துருக்கோம். இது வந்து நம்ம டெய்லி உணவுகளை சேர்க்கறத விட நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சோம்னா கோல்டு காஃபெல்லாம் போயிடும். ஸோ நீங்கள் வந்து இது வந்து ரெகுலர் பேஸிஸாக எடுக்கக்கூடாது. ஸோ வீக்லி ஒன்ஸ் எடுத்தால் போதும். இது போல் எடுக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. அவங்க இப்போது ஒரு அம்பிகான்னு சொல்லிட்டு என்னை வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரெகுலராக கோல்டு காஃப் ஆகுது. ஸோ 7 மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இது வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இது போல் இப்போ வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நீங்கள் ரெகுலராக கூட எடுக்கிறது வேண்டாம். ஸோ இது போல் எடுங்க. நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கற்பூரவள்ளி, அப்புறமா பாருங்கள் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன், துளசி இலை ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அப்புறமா இது அப்புறமா பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்புறமா பட்டை, அப்புறமா இது பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த ஏலக்காய் மருத்துவ இலை அது, அப்புறமா ஜிஞ்சர் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ நான் டைஜஷனுக்கு இது வந்து இது சோயா சீட்ஸு அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இப்போ என்ன பண்ணணுன்னா இது வந்து அது தகுந்தாண்ட கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா இடிச்சிக்கலாம் பாருங்கள். இப்போ வந்து நல்லா நல்லா இடிச்சிக்கணும். நல்லா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டால் இது வந்து கொஞ்சமாக இருக்கு இல்லையா, ஸோ மிக்சியில் போட்டால் சரியாக மசியாது, இது இடிச்சிங்கன்னா தான் நல்லது. ஸோ அதுக்காக இதை வந்து நல்லா இடிச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா இடிச்சிக்கணும். நம்ம வந்து மஞ்சள் பொடி இல்லையா, ஸோ அதுக்காக நம்ம வந்து அப்புறமா ஆட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ நல்லா இடிச்சிக்கணும். கொஞ்சம் ரொம்ப பேஸ்ட்டாக கூட முடியாது. ஸோ கொஞ்சம் மிச்சமாக இடிச்சிங்கன்னா போதும். பாருங்கள், ஓரளவுக்கு இடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இது என்ன பண்ணோம்னாக்கா, இதை வந்து இந்த பவுலில் ஆட் பண்ணலாம் பாருங்கள். இந்த பவுலில் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் ஆட் பண்ணியாச்சு பாருங்கள். கொஞ்சமாக தான் ஆகும், நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துருக்கோம். திரும்ப அதை வேஸ்ட் பண்ணுறது வேணால் அதில் தண்ணி ஊற்றி அந்த உரக்கோயிலே நம்ம வந்து இதில் நல்லா பாருங்கள், அது கூட இடித்தோம் இல்லையா, அதுலேயும் ஒட்டி நிற்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து எடுத்து இதில் ஊற்றிக்கலாம் பாருங்கள். நான் வந்து ஊற்றிக்கினாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து இதை எடுக்கிறது அர்லி மார்னிங் பாருங்கள். இப்போ வந்து கேஸ் மேலே வச்சாச்சு. நீங்கள் இதை எடுக்கிறது வந்து அர்லி மார்னிங்கன்னா எடுக்கலாம், அப்புறமா இல்லைன்னா தூங்கும் போது எடுக்கலாம். ஸோ இன் பிட்வீன் எடுக்காதீங்க. ஸோ அப்படி எடுத்தால் தான் உடம்புல இருக்கிற காய்ச்சலெல்லாம் எடுத்துடும். அப்புறமா உடம்புல இருக்கிற சளி, அப்புறமா மார்சளி எல்லாம் எடுத்துடும் பாருங்கள்.
இது வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கணும். அதில் இருக்கிற பாருங்கள், இதை நம்ம இடித்து போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் இப்போ மேலே வந்துட்டு இருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்க வச்சுன்னு இருக்கேன். இது வந்து ரொம்ப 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 நல்லது. நீங்கள் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு வேணும்னா நான் வந்து இது வந்து வேறு மாதிரி பண்ணணும். நான் பண்ணி காமிக்கிறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது வந்து நல்லா கொச்சின்னு இருக்குது லைட்டாக. ஸோ இது வந்து சலசலான்னு கொதிக்கணும். அப்போ தான் இதில் இருக்கிற எல்லா சத்தும் அந்த வாட்டரில் வந்து இறங்கும். பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சுன்னு இருக்கேன். ஸோ இது வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு, இது வந்து நீங்கள் காசின உடனே நீங்கள் வந்து இறக்கின்னு ஃபில்டர் பண்ணி குடிக்காதீங்க. ஸோ வந்து ஒரு 1/2 hour வந்து அதிலே விட்டு வச்சுடுங்க, ஃபில்டர் பண்ணாதீங்க. ஸோ தட் அதில் இருக்கிற எல்லா சத்தையும் வந்து அதில் இறங்கிடும். அப்புறமா நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா கொச்சியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நான் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன், வெடிக்கட்டிக்கிறேன். பாருங்கள், நல்லா வெடிக்கட்டிக்கினேன். இது போல் நல்லா வெடிக்கட்டின்னு இருக்கேன். பாருங்கள், நான் ஜஸ்ட் கிளாஸில் வெடிக்கட்டின்னு இருக்கேன். நான் வந்துட்டு உங்களுக்கு கண்ணாடி கிளாஸில் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், கண்ணாடி கிளாஸில் ஊற்றின்னு இருக்கேன். ஜஸ்ட் வீடியோக்காக அந்த கண்ணாடி கிளாஸில் ஊற்றின்னு இருக்கேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு.